Hare Krishna. Audio video clear irukka Prabhuji? Yes, Mataji. Thank you. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 14 வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு Day 13 Chapter 13 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். மங்களூர் ISKCON மங்களூர்ல இருக்கு, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கு. டேட் இது. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? கஷேத்ரஞ விபாக யோகம், இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும். அதாவது நேத்தியோட பக்தி யோகம் முடிஞ்சு போச்சு, 12வது சாப்டர் இல்லையா? 6 சாப்டர் கர்ம யோகம் படிச்சுட்டோம். இப்போ அடுத்த 6 சாப்டர் பக்தி யோகம் படிச்சோம். இப்போ லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகம் படிக்க போறோம். ஓகே, ஞான யோகம்ங்கிறது ஆக்சுவலா கர்ம யோகத்தோடைய கண்டினியூவேஷன். ஆனா அந்த ஞான யோகத்தை ஏன் லாஸ்ட்ல வச்சிருக்காங்க? நமக்கு கர்மயோகம் படிச்சுட்டு பக்தி யோகம் படிச்சா தான் அந்த ஞான யோகம் நமக்கு புரியும். அதனால பக்தி யோகம் இருக்கணும். அதனால ஒரு பிரெட்ல பிரெட்டை வச்சு சாண்ட்விச் பண்ணி சாப்பிடுறோம். அந்த சாண்ட்விச் சாப்பிடும்போது என்ன ஆகுது? சென்ட்ரல் போர்ஷன் தான் இம்பார்ட்டன்ட் இல்லையா? நியூட்ரிஷியஸா இருக்கும். அது மாதிரி நமக்கு இங்க பக்தி யோகா தான் இருக்கு. ஆனா 18 சாப்டர்லையும் ஒரு ஸ்லோகமான இருக்கும் பக்தி யோகாக்கு. அது வேற விஷயம். பட் தனியா பக்தி யோகான்னு ஒரு 6 சாப்டர் பிரிச்சு வச்சிருக்கு சென்டர்ல இருக்கு. ஏன்னா அது இம்பார்ட்டன்ட் இருக்கிறதுக்காக அது சென்டர்ல வச்சிருக்கு. ஓகே, ஆனா நம்மளோட அல்டிமேட் கோல், நம்ம கடைசியா நம்ம எதை அடையணும்னு இருக்கிறோம்? பக்தி யோகாவை தான் ரீச் பண்ணணும். கர்ம யோகா ஞான யோகாவை ரீச் பண்ணுறதுக்காக நம்மளோட அல்டிமேட் கோல் வந்து பக்தி யோகா. ஓகே, பக்தி யோகத்தின் லாஸ்ட் சாப்டர் பார்த்தோம். பக்தி யோகம் தெரிந்து கொள்ள வேறு அத்தியாயம் இல்லை. பக்தி யோகத்துக்கு நமக்கு சிக்னல் நவவித பக்தி. ஈஸியஸ்ட் வே சாண்டிங், ஒழுங்குமுறை 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸையும் கடைபிடித்து சாண்டிங் பண்ண வேண்டும். கடமைசை பலனை எதிர்பார்க்காதே. பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படும். பக்தி யோகம் பகவானுக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு தான் பக்தி யோகம் எனப்படும். அது எந்த மாதிரியாகவும் இருக்கலாம். இப்போ வந்து காத்தால எழுந்து மங்களாரத்தி அட்டன் பண்றது அதுவும் ஒரு பக்தி யோகம் தான். நான் 4:30க்கு நடக்கிறது எவ்ரிடே. எல்லாரும் அந்த டெம்பிளுக்குள்ள ஜாயின் பண்ணி மங்களாரத்தியை பாருங்க. ரொம்ப விசேஷம் அது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமையை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாக இந்த உன்னத பாதையை வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு சாப்டர் 13. இதுவும் ஞான யோகத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் சாப்டர். இப்போ இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும் அப்படின்னு சாப்டர் பேர். எவன் ஒருவன் உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் அவற்றிற்கு அப்பால் உள்ள பரமாத்மா ஆகியவற்றையும் உணர்கிறானோ அவன் இப்ப பௌதிக உலகத்திலிருந்து முக்தி அடைகிறான். இது நம்ம வந்து இப்போ உடல் இருக்கு, உடலோட கூட என்ன இருக்கு? ஆத்மாவும் இருக்கு. உடலையும் ஆத்மாவையும் தவிர மிக உயர்ந்த, அதுக்கும் மேல உயர்ந்த பரமாத்மாவும் இருக்கிறாங்கிறதையும் எவனுக்கு ஒருத்தனுக்கு புரியுறதோ அவன் வந்து முக்தி அடைய முடியும். ஓகே, நம்ம இந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்கிறதுனால தான் நமக்கு உயிர் இருக்குன்னு சொல்றோம். இந்த ஆத்மா இல்லைன்னா என்ன ஆகும்? ஆத்மா இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த உடல் அவ்வளவுதான், அதான் டெட் பாடின்னு சொல்லிடுறோம். அது வரைக்கும் நம்மளை பேரை சொல்லி கூப்பிடுவோம். மங்கள மாதாஜி,
பாலாஜி பிரபுஜி எல்லாரும் என் ஹஸ்பண்ட் பேர் சொல்லி எல்லாரும் அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு உயிர் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பு ஜாஸ்தி. அந்த உயிர் அந்த ஆத்மாவானது உடலை விட்டு போனாக்க அந்த உடலுக்கு மதிப்பு அது அழுகி போனது. ஓகே, அது அழுகிதான் போகிறது. ஒன்று ஒருத்தருக்கு சில பேர் எரிச்சு விடுவாங்க, சில பேர் புதைப்பாங்க, சில பேர் அதை வந்து அப்படியே பார்சிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரு கிணறு மாதிரி பெருசா இருக்கும், அதுக்குள்ள தூக்கி போட்டுருவாங்க. கழுகெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த மாதிரி பார்சிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுடைய இதுபடி அவங்க மதத்துல எப்படி கடைபிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க அது வந்து அதனால இந்த உடல் அழியக்கூடியது, ஆத்மா வந்து நிரந்தரமானது, அழியாதது, யாராலையும் அழிக்க முடியாதது. அது ஒரு 1/10,000 டிப் ஆஃப் த ஹேர் தான் அதுக்கு சைஸு. இதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இருக்குது. ஆத்மாவும் உடலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, உடல் தற்காலிகமானது. சின்ன குழந்தையில இருந்த மாதிரி நம்ம இப்போ இல்லை, எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே வரும். அது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள உடல் ஏற்றுக்கொள்ளும். அது வயதானதுக்கு அப்புறமா அந்த உடல் அழிந்து விடும். ஆத்மா வந்து வேறொரு நல்ல உடலை தேடிக்கொண்டு போய்விடும். அதுக்கு பகவான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பார். வேறொரு உடலை ஏன் தேடிட்டு போறதுன்னா, இந்த உடல்ல அதுக்கு சிஸ்டம்ஸ் எல்லா சிஸ்டம்ஸும் ஃபெயில் ஆயிடும். அதனால இந்த வீட்டில் உட்கார முடியாது நம்மளால அப்படின்னு. ஸோ ஒரு மிக்சர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிக்சர் சாப்பிட்றோம். அந்த மிக்சர் சாப்பிட்டு சேர்ந்து இருக்கு, அதாவது ஓமப்பொடி, காராப்பூந்தி எல்லாம் இருக்கு. அந்த காராப்பூந்தி எல்லாமே சேர்ந்து தான் அந்த மிக்சராக சாப்பிட்டு இருக்கோம். அந்த அதுலேருந்து நீங்கள் காராப்பூந்தி தனியாக பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியும். பிரித்து எடுத்து சாப்பிடலாம். அந்த ஓம்பொடியை தனியாக எடுத்து சாப்பிடுமா? எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கு, எல்லாத்தையும் சேர்த்தா மிக்சர். அந்த மாதிரி தான் இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா எல்லாமே சேர்ந்து ஒரு மிக்சராக நம்ம இருக்கு. இதில் ஏதாவது ஒன்று உடல்லேருந்து அந்த ஆத்மாவானது கிளம்பிடுச்சுனாக்க அப்புறமா ஆத்மாவோட பரமாத்மாவும் கிளம்பிடுவார். இது உடல் வந்து அழிஞ்சு போயிடும். ஓகே, இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுட்டாக்க முக்தி அடையலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இந்த சாப்டர்ல. இந்த பௌதிக உலகத்திலிருந்து அவன் முக்தி அடைய முடியும். இந்த சரீரத்தை ஞானிகள் இப்ப நான் சொல்றது நல்லா கவனிச்சுக்குவாங்க. இந்த சரீரத்தை ஞானிகள் சேத்திரம் என்று சொல்கிறார்கள். சேத்திரம்னா என்ன? இந்த சரீரம். சரீரம்னா நம்மளுடைய உடல். சரீரத்தை ஞானிகள் சேத்திரம் என்று சொல்கிறார்கள். இந்த சரீரத்தை சேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவனை சேத்திரஞன் என்று கூறுகிறார்கள். சேத்திரனா உடல். அந்த உடலை அறிபவனுக்கு பேரு சேத்திரஞன் என்று பெயர். ஓகே, சேத்திர பாடி சரீரம், சேத்திரஞான அப்சர்வர் இன் த பாடி சோல், ஞானம் இந்த நாலேஜ், சேத்திரஞானவை புரிபவன். ஒரு காத்தால நம்ம மார்னிங் வாக் போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ போகும்போது என்ன ஆகுது, யாருக்கு முதல்ல தெரியும் நம்ம மார்னிங் வாக் போறோம்ட்டு? கூட நம்மளுடைய இதயத்துல, ஒவ்வொருவருடைய இதயத்திலையும் ஆத்மாவோட பரமாத்மாவும் இருக்கார். அந்த பரமாத்மாவுக்கு தான் அது முதல்ல தெரியும். அப்புறம் பரமாத்மா என்னவோ பண்றான் அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு பாரு நம்மளோட கூட உட்காந்து. ஸோ நம்ம போனது முதல்ல ஃபர்ஸ்ட். அப்புறம் தான் சூப்பர் சொல் கிருஷ்ணா நோஸ் எவ்ரிதிங், எல்லாமே தெரியும் அவருக்கு இல்லையா? அதனால அது கூடவே இருந்தது எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது சூப்பர் சோல் கிருஷ்ணா வந்து நோஸ் எவ்ரிதிங். புருஷ அப்படின்னா என்ஜாயர் ஆஃப் பிரகிருதி. ஸோ மொத்தம் வந்து இந்த கஷேத்திரம்னா என்ன? உடல் சொன்னோம். இந்த உடல் 24 மூலக்கூறுகளை கொண்டது, 24 எலிமெண்ட்ஸ். 24 எலிமெண்ட்ஸ் என்னன்னா எர்த்து, வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர். இது வந்து கிரேட் எலிமெண்ட்ஸ், அதாவது மகாபூதா. நான் தமிழ்ல அப்புறமா சொல்றேன், இப்போ கேட்டுட்டே வாங்கும். எர்த்து, வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர். ஏன்னா சில பேருக்கு தமிழ்ல சொல்றதை விட இங்கிலீஷ்ல கேட்குறாங்க, அதுக்காக அது சொல்லியிருக்கேன். ஓகே, எர்த்து, வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர் இது 5 கிரேட் எலிமெண்ட்ஸ், அதாவது மகாபூதா. மகாபூத்தானா இந்த 5 சொல்லணும். ஓகே, அப்புறம் அடுத்த வந்து ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அண்ட் தி அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஆஃப் த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். இதெல்லாம் சேர்ந்தது அடுத்தது. ஓகேயா? அப்புறம் 5 சென்சஸ் ஃபார் அக்வயரிங். என்னத்துக்கு 5 சென்சஸ்? அக்வயரிங் ஐ, இயர், நோஸ் அண்ட் டங் அண்ட் ஸ்கின். அப்புறம் அடுத்த 5 வந்து ஒர்க்கிங் சென்சஸ். அது என்னன்னா வாய்ஸ், லெக்ஸ், ஹேண்ட்ஸ், ஏனஸ், ஜெனிட்டல்ஸ். அப்போ இதெல்லாத்தையும் தவிர்த்து above the senses is the mind. இதுவும் தெரிஞ்சுக்கணும். 5 objects of the senses: smell, taste, form, touch, sound. ஓகே, இதை இப்போதைக்கு வச்சுக்க. நான் தமிழ்ல பின்னாடி வரைச்சு அந்த சாப்டர் வைஸ் ஸ்லோகா வைஸ் சொல்லிட்டு. ஓகே.
அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கிறான். 6 கேள்வி என்னங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ அதான் 13.1 வருது. ஞானம், ஞானத்தை பெறுறதுக்கு, அறிவை பெறுவதற்கான எப்படி செயல்முறை. அப்புறம் ஏஎம், ஏஎம்னா அறிவின் பொருள். அப்புறம் பிரகிருதி, புருஷனும் அவர்களது சங்கமும். ஓகே. அப்புறம் கிருஷ்ணர் சேத்திரங்கத்தையும் ஞானத்தையும் விவரிக்கிறார். அப்புறம் ஞான சக்ஷிஷு அப்படின்னு அறிவின் பார்வை. ஓகே. சக்ஷிஷு தானே இவருக்கு அர்ஜுனனுக்கு விஸ்வரூபதர்சனை பார்க்கறதுக்கு என்ன கொடுத்தா? திவ்ய சக்ஷிஷு கொடுத்தார் இல்லையா? அதே மாதிரி இது ஞான சக்ஷிஷு, அறிவின் பார்வை. இதெல்லாம் இப்போ பார்க்க போறோம். ஓகே. இந்த 24 மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ், இப்போ இதுதான் நம்ம இங்கிலீஷ்ல படிச்சது, அதே தான் இப்போ மறுபடியும் படிக்கல. ஸோ இது தெரிஞ்சதுன்னா இதுல ரிசல்ட் இந்த 24 சேர்ந்து என்ன பண்ணி கொடுக்குறது? பிளஷர், சந்தோஷம் கிடைக்கும், வலி இருக்கும், துன்பம், டிசையர் ஆசைகள், அண்டு ஹேட்ரட். அப்புறம் இதுக்கு ஆப்போசிட் இல்லையா? விரோதம். ஹேட்ரட்னா விரோதம். ஓகே. இதெல்லாம் எல்லாமே சேர்த்து கிடைக்கும். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த 24 வித தமிழ் இப்போ சொல்றேன். ஸோ ஞானத்தை எப்படி பெறணும்? மிக முக்கியமான தகுதி என்னன்னா அனன்ய யோக்கியன. அனன்ய யோக்கியனா இடைவிடாத கலப்படம் இல்லாத இருக்கணும். அதுதான் ஞானத்தை பெறத்துக்கு முக்கியமான தகுதி. இன்றியமையாத தகுதி, அவசியமா இருக்க வேண்டியது ஆச்சாரிய உபாசனம். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற முக்கிய தகுதிகள் இன்னும் என்னென்ன இருக்கணும்? ஞானம் நமக்கு வேணும்னாக்க இதெல்லாம் இருந்தா தான் ஞானம் கிடைக்கும். மற்ற முக்கியத்துவங்கள் அமானித்துவம். அமானித்துவம்னா பணிவு, அதாவது ஹம்பிளா இருக்கணும். அமானித்துவம். அஹிம்சா, அஹிம்சை. அஹிம்சைனாக்க கொல்றது மாத்திரம் இல்லை, அனிமல்ஸ் எல்லாம் கொல்லக்கூடாதுங்கிறது அஹிம்சை. அதுவும் இருக்கு. வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வராது, நல்ல வார்த்தைகளை பேசுறதும் அஹிம்சை தான். ஓகே. ஆத்ம வினிகிரக, சுய கட்டுப்பாடு. அரதிஜன சம்சதி, பொதுமக்களிடம் பற்றில்லாது இருந்து. இத்தனையும் இருந்தா தான் ஞானத்தை பெற முடியும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால இதுக்கு நீங்க ஆன்சர் நீங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். 12வது அத்தியாயத்தில் பக்தி முடிவாகி விட்டது. முடிவாக இருந்தால் கடைசி 6 அத்தியாயங்களில் ஏன் ஞானம் வழங்கப்படுகிறது? எதுக்காக ஞானத்தை தூக்கி கடைசியா வச்சிருக்கா? முதல்ல கர்மயோகம் படித்தோம், அப்புறம் பக்தி யோகம். ஆனா அடுத்தது இப்போ ஞான யோகம் படிக்கிறோம். ஆனா ஞான யோகம் ஏன் கடைசியில இருக்கு? பக்தி யோகத்தை தூக்கி நடுவில். நம்மளோட அல்டிமேட் கோல் பக்தி யோகம் தான். கிருஷ்ணரை போய் அடையிறது தான் நமக்கு முக்கியமானது. அதை ஏன் நடுவில் வச்சுக்க? அதை கடைசியா வச்சுக்கலாம் இல்லையா? ஏன் நடுவில் இருக்கு? ட்ரை பண்ணுங்க யாராவது. ஓகே. பக்தி யோகம் இருந்தா தான் ஞான யோகத்தை புரிஞ்சுக்க முடியும். கர்ம யோகத்தினுடைய தொடர்ச்சி தான் ஞான யோகம். ஞான யோகம் வரணும்னா பக்தி யோகம் இருந்தா தான் ஞான யோகம் வர முடியும். ஸோ அந்த பக்தி யோகம் சென்டர்ல வந்து. ஓகே. அதாவது உண்மையில் முழு பகவத்கீதையும் 1 முதல் 6 அத்தியாயங்கள் பக்தியை செயலின் மூலம் எப்படி அடைவது என்று விவரிக்கிறது. முதல் 6 அத்தியாயம் பக்தியை செயலின் மூலம், அதாவது கர்ம யோகா செயலின் மூலம் எப்படி அடைவது விவாதிக்கிறது. அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பது கடைசி 6 அத்தியாயத்தில் விவரிக்கிறது. முதல்ல செயல், கடைசி 6 அறிவின் மூலம். நடுவில் 6 பக்தி பற்றி விவாதிக்கிறது. 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. மாயாவில் இருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணருடனான நமது பற்றுதலுக்கும் ஞானம் உதவுகிறது. மாயாவிலிருந்து விலகணும், கிருஷ்ணருடனான நமது பற்றுதல், அதுக்கும் ஞானம் உதவுகிறது. எனவே பக்தியை அடைவதற்கான வழிமுறையை நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறுகிறது. ஓகே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஸோ அர்ஜுனனுக்கு இந்த சாப்டர்ல தெரிஞ்சுக்கணும். ஹூ ஆர் வி? நம்மளாம் யாரு? ஆர் வி பாடி ஆர் சோல்? நம்ம உடலா இல்லைன்னா ஆத்மாவா? ஹூ இஸ் த என்ஜாயர்? யாரு அதுல சந்தோஷத்தை அடையிறது? வாட் இஸ் த நேச்சர்? நேச்சர்னா என்ன? பிரகிருத்தினா என்ன? வாட் இஸ் நாலேஜ்? ஞானம்னா என்ன?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறான். யாரு? அர்ஜுனன். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, இயற்கைனா பிரகிருதியை அனுபவிப்பவர் புருஷர், களம் சேத்திர, களத்தை அறிபவர் சேத்திரங்க, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்திர என்று அழைக்கப்படுகிறது. முதல்ல உடலை தெரிஞ்சுக்கோங்க. உடல்னா களம், உடல்ங்கிறது களம், சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உடலை அறிபவன், அதாவது அந்த களத்தை அறிபவன் சேத்திரங்க என்று அறியப்படுகிறான். ஓகே, இப்ப வந்து 2 படிச்சுட்டோம். சேத்திரங்க நமக்கு தெரிஞ்சாச்சு. அர்ஜுனனுடைய 6 கேள்விகள். பிரகிருத்தினா என்ன? பௌதீக இயற்கை. புருஷா அனுபவிப்பாளர். சேத்திர உடல் சரீரம். சேத்திரங்க உடலின் பார்வையாளர். ஆன்மா பரமாத்மா அனைத்து உடல்களையும் அறிந்தவர். ஞானம் அறிவு. சேத்திரம் மற்றும் சேத்திரத்தை புரிந்து கொள்வது. ஞேயம் அறிவின் இலக்கு பரமாத்மா. ஞேயம்ங்கிறது அறிவின் இலக்கு பரமாத்மா. 6வதா வருது. ஸோ இந்த 6ம் கேள்வி கேட்குறேன், 6க்கும் பதில் கிடைக்கிறது அவருக்கு இந்த சாப்டர்ல. ஓகே, ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இருவருமே சேத்திரங்க அல்லது உடலை அறிந்தவர் என்றால் ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? 2மே உடலை அறிந்தவர் தான் இல்லையா? ஆத்மாவும் பரமாத்மா 2 பேருமே உடலை அறிந்தவர். சேத்திரங்கன்னு ஏன் அவ 2 பேரையும் சேர்த்து சொல்றோம்? அப்படின்னா ஜீவாத்மாவுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? எஸ், எல்லாருக்கும் தெரியும் அதுக்கு ஆன்சர். சொல்லுங்க யாராவது. எஸ், சிவா பிரபுஜி ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மாவுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுடைய இதயத்துல ஜீவாத்மா இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கூடவே பரமாத்மாவும் இருக்காரு. ஸோ அது 2த்துக்கும் என்ன வித்தியாசம்? ஜீவாத்மா உங்களுடைய உடலை பற்றி அறியும். பரமாத்மா என்னோட உடல்ல இருக்கிறதையும் நான் எப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கும். உங்களோட உடல்ல எல்லாம் இருக்கிறது அவங்க ஒருத்தொருத்தர உடல்லையும் எல்லாத்தையும் அறிஞ்சுப்பார். ஸோ அதுதான் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேயா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அதாவது அந்த 13.2 ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் படிக்கல நம்ம, பட் நான் மீனிங் தான் படிச்சு விட்டுருக்கேன். உடலே களம் என்று அறியப்படுவதாகவும் உடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்றும் அறியப்படுவதாலும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். கற்றுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவது உடலே. ஜடவாழ்வினால் பிழைக்கப்பட்டுள்ள ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கிறான். ஜட இயற்கையின் ஆட்சி செய்வதற்கு உண்டான தனது தகுதிக்கு ஏற்றாற் போல அவன் செயலின் களத்தினை பெறுகிறான். குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை தனது உடல் பற்பல மாற்றங்களை அடைகின்றது என்ற போதிலும் தான் மாறாமல் இருப்பதை யார் வேண்டுமானாலும் சிந்தித்து பார்க்கலாம். எனவே செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல்கள் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. நான் மனிதன், நான் நாய், நான் பூனை என்று நாம் நினைக்கிறோம். இவை அனைத்தும் அறிபவனின் உடலை பற்றிய அடையாளங்கள். ஆனால் அறிபவனோ உடலிலிருந்து வேறுபட்டவன். இந்த சிந்தித்து பார்த்தால் நாம் உடலிலிருந்து வேறுபட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ரஜ்ஞோர் ஞானம் யத்த ஞானம் அதம் மம. மரதகுல தோன்றனே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். செயலின் களம் ஒவ்வொன்றிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள் உள்ளன. ஜீவாத்மா, பரமாத்மா. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் சுய விதிவங்கமே பரமாத்மா. எவன் ஒருவன் பகவத்கீதை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தையும் அந்த களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கிறானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். ஓகே, செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவன் பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில்
காரணம் மற்றும் விளைவுகள் விளைவே மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இந்த ஞானத்தை விளக்குவதில் மிக உயர்ந்த அதிகாரி கிருஷ்ணரே. இருப்பினும் கற்றறிந்த பண்டிதர்கள் தரமான அதிகாரிகளும் முந்தைய அதிகாரிகளிலிருந்து எப்போதும் பிரமாணம் வழங்குவது வழக்கம். அதாவது புரியுறது இல்லையா? ஒரு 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 லீடர் வந்து சேஞ்ச் பண்றானாக்க பழைய லீடர் வந்து பிரமாணம் எடுத்துப்பா இல்லையா, நான் பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு பிரமாணம் பண்ணிட்டு எடுத்துப்பேன். அப்ப எடுத்துக்கிறச்சு பழசு பழைய அதிகாரிகிட்ட இருந்து முந்தைய அதிகாரிகிட்ட இருந்து பிரமாணம் வாங்கிப்பா ரெண்டாவது இல்லையா. அது மாதிரி சந்தோப்பி, இந்த இதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதுல சந்தோப்பின்னு ஒரு வார்த்தை வருது. அது வேத இலக்கியங்களை குறிக்கும். உதாரணமாக யஜுர்வேதத்தின் பிரிவான தைத்திரிய உபனிஷத்தில் இயற்கை, ஜீவாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகியவை அழகாக விளக்கப்பட்டுள்ளன. ஏதாவது யாருக்காவது அந்த புத்தகம் கிடைச்சிருந்தா அதை வச்சு படிச்சு பாருங்க. தைத்திரிய உபதேசத்தில் அதுல இருக்கு, அதை பத்தி இன்னும் டீட்டெயில் தான். அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய அண்ட் ஆனந்தமய. ஓகே, இது வந்து உணர்வே பிரம்மங்கிற நிலை தான் அன்னமய. வாழ்க்கை அறிகுறியின் வடிவங்களே என்கிற நிலை சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பமே பிரம்மன் நிலை. மனம், உயிர் அறிவுகள் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபடுத்தப்பட்ட நிலை. கிருஷ்ண உணர்வில் பேரின்ப நிலை. ஓகே, இதெல்லாம் ஒவ்வொரு தளத்துலையும் மொத்தம் 5 தளம் போட்டிருக்கேன்னா, 5 தளம் போட்டிருக்கேன். உடல் தளத்துக்கு வந்து அன்னமய. அன்னம்னா என்ன? உணவே பிரதானம். உணவுன்னா நமக்கு சாப்பிட்டு சாதம், அரிசி இல்லையா, அரிசி எது இருந்தாலும் கோதுமை ஏதாவது. உடல் தளம்ங்கிறது அன்னமய, உணவே பிரம்மம் என்கிற நிலை. புலன்கள் தளம் பிராணமய. அது என்ன பண்ணும்? பிராணமயக்கு வாழ்க்கை அறிகுறிகள் அல்லது வடிவங்களே பிரம்மம் என்கிற நிலை. மனம் தளம் ஞானமய, அப்படின்னா சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பமே பிரம்மம் என்கிற நிலை. அறிவுசார் தளம் விஞ்ஞானமய, மனம், உயிர் அறிவுகள் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபடுத்தப்பட்ட நிலை. ஃபைனல் வந்து ஆன்மீக தளம். அங்க போனா எப்போதுமே ஆனந்தமயம் தான். ஆன்மீக தளம் ஆனந்தமயம். கிருஷ்ண உணர்வில் பேரின்ப நிலையை அடையலாம். ஓகே, மகாபூதான் யஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேந்திரிய கோசராஹ இச்சாத்வேஷு சுகம் துக்கம் சங்காதச்சேதனா திருதிஹி ஏதத் க்ஷேத்ரம் சமாசேன சவிகாரம் உதாகிருதம் பஞ்சபூதம் அகங்காரம். இப்ப எல்லாம் தமிழ்ல உங்களுக்கு வருது, அந்த வார்த்தையெல்லாம் கவனிச்சுடுவாங்க. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்றும் கருதப்படுகின்றன. ஓகே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை 5 பஞ்சபூதம் எனப்படுகின்றன. என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பஞ்சபூதம் எனப்படுகிறது. அதன் பிறகு அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்கள். இயற்கையின் 3 குணங்கள் என்ன? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அது இயற்கையின் 3 குணங்களில் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன. பின்னர் குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. பால் உறுப்பு ஒரு முறை சொல்லுங்க மாதாஜி. எதம்மா? இப்ப சொன்னீங்களா 5 புலன்கள், முதல்ல 5 பூதம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அது 5 பஞ்சபூதம் எனப்படும். ஓகே மாதாஜி, தெரிஞ்சுங்களா? அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்கள், தோற்றமற்ற நிலை ஆகியவை இருக்கிறது. இவற்றை தொடர்ந்து அதையும் எழுதிக்கோங்க. அந்த இதுலையும் அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களை, தோற்றமற்ற நிலை 3, அந்த 3 நம்பர் போட்டுக்கோங்க. ஆகியவை இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன.
இந்த 5 புலன்களும் என்ன பண்ணும்? கண்ணு என்ன பண்ணும்? பார்க்கறதுக்கு, கால் வந்து காது வந்து கேட்கறதுக்கு இல்லையா? அதனால ஞானத்தை பெறுவதற்கு 5 குரல், கால்கள், கைகள் ஆகிய பால் உறுப்புகள் ஆகியவைகள் உள்ளன. பின்னர் 5 ஆக ஆசனவாய் பால் உறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் வேணும். என்ன பண்ணும்? குரல் வந்து வாயில் வழியா பேசிச்சு நம்ம இதுங்க முடியும். கால்கள் வந்து எதுக்கு? நடக்கிறதுக்கு. கைகள் பகவானுக்கு அர்ச்சனை பண்ண அதுக்கெல்லாம் போனோம். ஆசனவாய் அந்த அன்னைக்கு நம்ம கழிவு வெளியேற்றுறதுக்கு. பால் உறுப்பு அது வந்து பால் உறுப்பு எல்லாருக்கும் அது பகவான் அப்படி படிச்சு வச்சிருக்கார். அதாவது இனவிருத்தி பண்றதுக்காக அது அவசியம், அதுவும் தேவை. என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. புலன்களுக்கு அப்பால் மனமும் உள்ளது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா புலன்களுக்கு எல்லாம் அப்பால் மனம் உள்ளது. ஸோ உள்ளிருக்கக்கூடிய மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகிறது. எனவே மனம் உட்பட மொத்தம் 11 புலன்கள் உள்ளன. ஓகே, 5 புலன்களும் செய்யறதுல குரல், கைகள், கால்கள்லாம் சொன்னேன். 5 5 10 இதெல்லாத்தையும் தாண்டி 11வது என்னது? மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகிறது. உள்ளிருக்கக்கூடியது மனம். அதுவும் சேர்த்து 10 1 11. வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலி என 5 புலன் பொருள்கள் உள்ளன. இந்த 24 மூலகங்களும் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படுகிறது. இந்த 24 விஷயங்களை பற்றி ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பிறகு விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் முதலிய மாறுபாடுகள் உள்ளன. இவை சூழ உடலில் பஞ்சபூதங்களின் பிரதிநிதிகளாக உள்ளன. உணர்வின் மூலமாகவும் திடமான நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள் சூட்சும உடலில், அதாவது சூட்சும உடல்லாம் மனம், புத்தி, அகங்காரத்தின் தோற்றமாகும். செயல்களின் களம் இந்த சூட்சும உடலின் பொருள்களையும் உள்ளடக்கியதாகும். களம் என்பது ஜட பொருள். ஓகே, இந்த 2 ஸ்லோகமும் 13வது சாப்டர்ல 6 and 7 இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு அந்த 24 சொல்லியிருக்கு. ஸோ அடக்கம் 8லேருந்து 14 அது 4 சேர்ந்து வருது. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவி அணுகுதல், தூய்மை தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி புலிகளை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடத்தில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். இதெல்லாம் ஞானம்னு சொல்றார், மற்றதெல்லாம் அறியாமை. ஓகே, அஹிம்சை என்பது உடலை கொல்லாமல் இருப்பது அல்லாத அழிக்காமல் இருப்பது என்று பொருள். சாதாரணமா அப்படிதான் பொதுவாக உபயோகப்படுத்துறோம். ஆனால் உண்மையில் அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது. மற்ற வேலையெல்லாம் ஏதாவது பிடிச்சி திட்டிண்டு அவங்களெல்லாம் ஒரு இன்சல்ட் பண்ணிட்டு பண்றோம் இல்லையா, அதெல்லாம் தப்பு. அது அஹிம்சையை மீறிட்டு தான் பண்றோம். அஹிம்சையா இருக்கணும்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் உண்மையில் அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது. எளிமை என்றால் கபடத்தனம் இன்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவராக இருக்க வேண்டும் என்று பொருள். பொய் அகங்காரம் என்பது தன்னை இந்த உடலாக கொள்வதை குறிக்கும். நான் இந்த உடல் அல்ல, ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளும் போது ஒருவன் உண்மையான அகங்காரத்தின் நிலைக்கு வருகிறான். அகங்காரம் எப்போதும் உள்ளது. பொய் அகங்காரம் மட்டுமே கண்டனம் செய்யப்படுகிறது. பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. இந்த இடத்துல பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படி 4 சேர்ந்து வருது இல்லையா, அந்த துன்பத்திலே கவனித்தல். அந்த இடத்த அந்த ஸ்லோகத்துல கொடுத்துருக்க மீனிங்கை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், அதை கேட்டுக்கோ. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை ஏற்பதன் துன்பத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பை பற்றிய விளக்கங்கள் பல்வேறு வேத இலக்கியங்களில் உள்ளன. ஸ்ரீமத் பாகவதத்தில்
பிறக்காதவரின் உலகம், அதாவது தாயின் கருப்பையில் இருக்கும் குழந்தையின் வாழ்வு, அதன் துன்பங்கள் முதலியவை மிக அற்புதமாக விவரிக்கப்பட்டுள்ளன. பிறப்பு துன்பமயமானது என்பதை மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் கருவில் இருக்கும் போது நாம் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தோம் என்பதை மறப்பதன் காரணத்தினால்தான். தாயினோட அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கச்சு அந்த இதுக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, கருப்பையிலுக்குள்ள உட்கார்ந்துருக்கோம். உட்கார்ந்துட்டு துன்பத்தை தான் அனுபவிச்சிருந்தோம். பிறப்பு இறப்பின் அனுபவித்தோம் என்பதை மறப்பதன் காரணத்தினால்தான் நம்ம இதெல்லாம் பிறப்பு துன்பமானதுங்கிறது நமக்கு புரியல. அதுல இருந்து மீள்வதற்கான வழியை நாம் தேடாமல் உள்ளோம். அது போல இவையும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டன. இவ்விஷயங்கள் விவாதிக்கப்பட வேண்டியவை. முதுமை, நோய் ஆகியவற்றை பொறுத்தவரையில் ஒவ்வொருவருக்கும் அவற்றின் சொந்த அனுபவம் உண்டு. நோயை யாரும் விரும்புவதில்லை, முதுமையையும் யாரும் விரும்புவதில்லை. ஆனால் இவற்றை தவிர்ப்பது சாத்தியமில்லை. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பங்களை கருத்தில் கொண்டு ஜட வாழ்வின் மீது வெறுப்பு கண்ணோட்டம் உடையவர்களாக நாம் மாறாதவரை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான ஊக்கம் நமக்கு கிடைக்காது. ஓகே, இதுல அந்த ஸ்லோகம் வருது இல்லையா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் வந்ததுல அந்த லைன் மட்டும் சொல்றேன். ஜன்மம், மிருத்யு, ஜரா, வியாதி. ஓகே, ஜன்மம், மிருத்யு. ஜன்மம்னா பிறப்பு, மிருத்யுனா இறப்பு, ஜரானாக்க ஓல்டேஜ், வியாதினா வியாதி. ஓகே, ஜரானா ஓல்டேஜ், ஓல்டேஜ்னா வயதா இருந்தது இல்லையா, அதையும் தெரிஞ்சுக்கணும். ஜன்மம், மிருத்யு, ஜரா, வியாதி. அது 11th ஸ்லோகத்துல வருது. இந்த 8, 11, 12 இருக்கு இல்லையா, அதுல 11th ஸ்லோகத்துல அது வருது. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்கிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. களத்தை அறிபவரை பற்றி விளக்கிவிட்டார். இப்போது ஞானத்தினால் அறியப்படுபவற்றை ஒன்றன் ஒன்றாக விளக்குகிறார். ஆத்மா பரமாத்மாவை பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வில் அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஆத்மா பரமாத்மா அதை புரிஞ்சின்றாச்சுன்னா வாழ்வில் அமிர்தத்தை சுவைக்க முடியும். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுச்சைவ நிர்குணம் குணபோக்துச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஓகே, பகவானிடம் உயிர்வாழிகளிடம் இருப்பதை போல் ஜட புலன்கள் அவரிடம் இல்லை. பகவானின் புலன்கள் மூடப்படுவதும் இல்லை, அவை தெய்வீகமானது. எனவே இந்த ஸ்லோகத்துல நிர்குண அப்படின்னு ஒரு நிர்குணம் குணபோக்துச்ச அப்படின்னு முடியுது இல்லையா, நிர்குணம் என்று அழைக்கப்படுகிறது. அவை தெய்வீகமானது, அதனால அது நிர்குணம். அவரோடது புலன்கள் மூடப்படுவது இல்லை. ஓகே, இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் தான். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவரே ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஒவ்வொரு உயிர்வாழியின் உள்ளும் புறமும் பரம புருஷரான நாராயணன் வசிப்பதாக வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இறைவனின் பிரேமையை விருத்தி செய்து கொண்ட பக்தன் அவரை இடையராது காண இயலும் என்பது பிரம்ம சமீதியில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவானுக்கிட்ட நம்மளோட பக்தியை வளர்த்துன்னு வந்தோம்னா, ஒரு பியூர் டிவோட்டி ஆயினாக்க அவரை நம்ம உணர முடியும் பகவானே அப்படிங்கிறது. இதுல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிலும் ஒளியின் மூலமாக இருப்பது பரம புருஷ பகவானான பரமாத்மாவே. பகவானின் தேஜஸினால் ஆன்மீக உலகம் சூரியன் சந்திரனுக்கு அவசியம் இல்லை. இங்கெல்லாம் நமக்கு சூரியன் சந்திரன் வேணும். அங்கெல்லாம் போனாக்க நம்ம ஆன்மீக உலகத்துல கம்ப்ளீட்டா போயாச்சுன்னா அங்க நமக்கு அது இது தேவையில்லை, சூரிய ஒளி சந்திர ஒளி எல்லாம். ஏன்னா அவர்கிட்டேருந்தே நமக்கு சுய ஒளியிலேருந்தே நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். ஓகே,
இது வந்து உங்களுக்கு இப்ப படிச்சோம் இல்லையா, அந்த இதுக்கு ஒரு பிக்சர் போட்டு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருக்கேன். இது வந்து ஒரு எலிஃபென்ட் இருக்கு, ஒரு யானை இருக்கு. அது வந்து நம்ம பால ஜென்மத்துல பண்ண பழைய கர்மாக்கள். ஸ்னேக் அங்க வந்து கீழே இருக்கு, இந்த பாம்பெல்லாம் படுத்துருக்கு இல்லையா, அதெல்லாம் நமக்கு வரப்போ நம்ம பண்ற கர்மாக்கள், ஃபியூச்சர் கர்மா, வருங்கால கர்மாக்கள். ட்ரீ பிரான்ச், இந்த இடத்துல இந்த பிரான்ச்ல பிடிச்சின்னு தொங்குறான் இல்லையா அந்த மனுஷன், அந்த ட்ரீ பிரான்ச் தான் இப்போ நம்ம இருக்கிற வாழ்க்கை. இதை பார்த்துக்கோ. இந்த பிறப்பு இறப்புங்கிறது இது, இந்த பௌதிக உலகம் இன்பமானதா துன்பமானதான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அதனால தான் இந்த பிறப்பே வேண்டாம் நமக்கு. பிறப்பிறப்பு, இன்பம் துன்பம், கோடை குளிர், இதை நம்ம அனுபவிக்க வேண்டாம், கோலோக விருந்தாவன் போகணுங்கிறது எதுக்கு சொல்றீங்கிறது இந்த பிக்சரை படிச்சாச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். த்ரீ பிரான்ச் வந்து ப்ரெசன்ட் லைஃப் தான். இந்த ஒயிட் அண்ட் பிளாக் ரேட்ஸ் அங்கே உட்காந்துட்டு பாருங்க. இந்த ஒயிட் வந்து வெள்ளை எலி வந்து உங்களுக்கு ஜனத்தை டே டைமு குடிக்கிறது, இது வந்து நைட்டை குடிக்கிறது, எது கருப்பு எலி. பிளாக் ஒயிட் அண்ட் பிளாக் ரேட்ஸ் வந்து டே அண்ட் நைட். ஈட்டிங் அவே ப்ரெசன்ட் லைஃப், அது ரெண்டு என்ன பண்றது, இந்த காத்தால போது விடுது, சாயங்காலம் சிறக்க இருட்டி போயிடுது, இருட்டு வந்துடுது. இது ரெண்டும் என்ன பண்றது, ப்ரெசன்ட் லைஃப்பை நம்மளை பிடிச்சி தின்னுடுறது. ஈட்டிங்கவே தான் ப்ரெசன்ட் லைஃப் நம்மள ஒழுங்கா வாழ விடாத பாடாப்படுத்திருக்கு. ஹனிகோம், அங்கே மேலே ஒரு ஹனிகோம் உட்காந்துருக்கு பாருங்க அந்த மனுஷன் இந்த பிரான்ச்சுக்கு மேலே. அதுல என்ன இருக்குது, ஹனிகோம் மாயா அண்ட் மெட்டீரியல் லைஃப். மாயான்னா என்ன, இந்த உலகத்துல இருக்கிற நம்ம காணல் நீர்னு சொல்ல மாட்டோமா, அது மாதிரி அந்த மாயாவுக்கு மாயா அண்டு மெட்டீரியல் பௌதிக வாழ்க்கை, அதுதான் அங்கே மேலே இருக்கு. ஆனால் அவனுக்கு அங்கேருந்து அவன் வாயை பொழுது அவனுக்கு வாய் மேலேருந்து அவனுக்கு தேன் சொல்றது, தேன் கிடைக்கும். ஆனால் அவன் வந்து எங்கே உட்காந்துருக்கான், எந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கான், உட்காந்துருக்கிற இடத்துல அந்த பிரான்ச்சு கீழே எங்கேயோ இது பிடிச்சிருந்துருக்கு. எது, யானை எப்போ வேணாலும் மொத்த மரத்தையும் உடச்சி போடலாம். இது டே அண்ட் நைட்டு அதை அரிச்சு அரிச்சு தின்னுட்டு இருக்கு நம்மள. இத்தனைக்கும் நடுப்புல நம்ம வந்து பிடிச்சின்னு தொங்கிட்டு இருக்கோம். கையை ஒருவேளை ஒரு கையை விட்டுட்டு டாபுக்குன்னு கீழே விழுந்தேன்னா நீங்களை வந்து உங்களுக்கு வந்து வரப்போற பாவங்களுக்கு பாம்புகள் உட்கார்ந்துருக்கீங்க, அதற்கு போவோமா. அதனால இந்த மாதிரி இத்தனை கஷ்டங்களுக்கும் நடுப்புல நம்ம என்ன பண்ணணும், நமக்குன்னு கொஞ்சம் டைம் வச்சிருந்து அந்த கிருஷ்ணர் பக்கத்துல இந்த இதுக்கு மேல கீழே விழாம இருக்கிறதுக்காக நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு பகவான்கிட்ட போறதுக்கு முக்கியம். ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பிக்சர். இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. புரியுறதா நான் சொல்றது? அவனுக்கு இங்கே தேனும் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவன் துன்பங்கள் நிறைந்த உலகத்துலதான் வாழ்ந்துடும். அவளை சுத்தி எத்தனை கஷ்டங்கள் பாருங்க அவனுக்கு இல்லையா, அந்த லைஃப்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் நமக்குன்னு ஒரு சில டைத்தை ஒதுக்கி பகவானுடைய பேரை சாண்டிங் பண்ணி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றது எதுக்குன்னா, நம்ம இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்ம தப்பிச்சுன்னு வரணும், அது கோலோக விருந்தாவன் போகணுங்கிறது தான். ஓகே, புரிஞ்சுதான் இந்த பிக்சர்? யாராவது எக்ஸ்பிளைன் புரிஞ்சுது, அருமையா புரிஞ்சுது, பிக்சர் நல்லாவே புரிஞ்சுது. நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல இந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேயா, கஷ்டங்கள் நிறைந்ததுன்னு சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா எப்ப பார்த்தாலும். அதுக்கு உங்களுக்கு இப்ப இதுல புரிஞ்சிருக்கணும் இல்லையா. அதாவது நம்ம எல்லாம் இருக்கு, உங்களுக்கு எல்லா சௌகரியங்களும் எல்லாம் இருக்கு. ஆனா அந்த கஷ்டங்களுக்கு நடுப்புற நம்ம வாழ்ந்துட்டு அதுல எத்தனை தப்பெல்லாம் பண்றோம். 90% தப்பு தான் பண்ணிட்டு இருக்கோம், நல்லதா பண்ணி 10% தான் நல்லது பண்ணிட்டு இருக்கோம், பாக்கி 90% தப்பு தான் பண்றோம். அதுக்கு நம்ம 90% நல்லது பண்ணணும் அப்படின்னா இந்த கிருஷ்ண பகவான்கிட்ட நம்ம அடைக்கலம் புகழணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகா மந்த்ரா. இந்த கலியுகத்துக்கு ஏத்த யாகமாகவும் ஆச்சு, நமக்கும் நல்லதாச்சு. ஓகே, அதனால சாண்டிங் த மகா மந்திரம் இம்பார்ட்டன்ட்டுங்கிறதுக்கு இந்த பிக்சர் புரியும். ஓகே, பௌதிக வாழ்க்கை துன்பமானது அப்படின்னாக்க என்ன துன்பம், எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கும். பணம் எடுத்துன்னு வர்ற வீட்டுக்காரர் எடுத்து சாப்பிட்டுட்டு ஜாலியா தான் இருக்கோங்க. ஒரு ஜாலியா இருக்கேன், காத்தாலும் ஜாலியா இருப்பேன், சாயங்காலம் சண்டை வரும் வீட்டுல, துன்பம். சாயங்காலம் ஏதாவது யாரோ சுற்றி போயிட்டான்ட்டு அங்க போவோம், ஒரே துன்பம். ஈவினிங் ஆச்சுன்னா இன்பம் துன்பம் எல்லாம் மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். இப்ப இந்த மாதிரி லைஃப்ல தான் இங்க இந்த மனுஷங்க தொங்கிருந்துருக்காலையா, அந்த மரக்கிளைய, இந்த மரக்கிளை எப்ப வேணாலும் இந்த டே அண்ட் நைட் வந்து இந்த அரிச்சு அரிச்சு தின்னு இருக்கு இல்லையா, அது வந்து கீழே விழுந்துட்டானாக்கா இந்த பாம்பெல்லாம் அடிச்சு புதையிடும். இந்த மாதிரி வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால கோலோக விருந்தாவன் போறதுக்கு கிருஷ்ணரை வழிபடணும். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிக்சர் இது. இது ரொம்ப லைட்டா எடுத்துக்காதீங்க, சீரியஸா இது புரிஞ்சு இந்த படத்தை நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த 2 பறவைகளையும் கவனியுங்கள். வித்தியாசம் என்ன, யாருக்காவது சொல்ல தெரியுமா? 2 பறவை இருக்கு பக்கத்துல. எதுக்காக அந்த பறவை போட்டிருக்கேன், அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 2 பறவையும் சொல்ல முடியுமா இருக்காது?
ட்ரை பண்ணா பண்ணுங்க, இல்லைன்னா நான் சொல்லிடுறேன். ஓகே. அது முதல்ல கீழே உட்காந்துருக்கிற பறவை ஆத்மா. ஆத்மானா ஜீவாத்மா. அது என்ன பண்றது? ஒரு பழத்தை வச்சுட்டு கொத்தி கொத்தி திங்கிறது இல்லையா? அதை என்ன பண்றது? மேல உட்காந்துட்டு ஒரு பறவை, அந்த பறவை பேர் என்ன? பரமாத்மா. நீ நம்ம இந்த பழத்தை திங்கிறியா, நீ திருடி திங்கிறியா, நல்லா திங்கிறியா, யாராவது வாங்கி கொடுத்தாலும் உனக்கு, எல்லாம் அதுக்கு தெரியும். அந்த பரமாத்மா பின்னாடியே நின்றுட்டு நம்ம என்ன பண்றோமோ, நமக்கு பூரண சுதந்திரம் கொடுத்துருக்காரு, நம்ம என்ன பண்றோமோ அதை பார்த்துட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அந்த சுதந்திரம் நம்ம கொடுத்தாக்க, எதுக்கு கொடுத்துருக்குன்னா நமக்கு அவர் சொல்லி கொடுத்துட்டு நம்ம வாழ்ந்துருந்தோம்னா எல்லாருமே நல்ல வாழாயிடுவோமே. நம்மளை கண்காணிச்சுட்டு, ஓ இப்படி பண்றியா, இப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுப்பாரு வழியே, நம்ம தான் அதை பண்ணணும். அப்பதானே நமக்கு அடுத்த ஜென்மம் உண்டா இல்லையா, என்ன கர்மா பண்றோங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஓகே. சோ இந்த 2 பறவையும் நம்ம இதயத்துல இருக்கு. ஆத்மா, அதான் ஆத்மா என்கிற ஜீவாத்மா, பரமாத்மாவும் கூட இருக்கிறார். ஓகே. இது க்ஷேத்ரம் ததா ஞானம் ஏயம் சோக்தம் சமாசதஹ மத் பக்த ஏதத் விஜ்ஞாய மத் பாவாயோப பத்தியதே. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல், கஷேத்திரம், அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஏயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன அப்படின்னு கிருஷ்ணர் விவரிக்கப்பட்ட. என்னால்னா கிருஷ்ணரால். எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இது யாருக்கு இதெல்லாம் புரியும்? சொன்னதெல்லாம் அவருடைய பக்தர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதன் ஆரம்ப நிலை. பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதை புரிந்து கொண்டு விரும்பும் பலனை அடைய முடியும். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி அபி விகாராம்ச குணாம்ச இவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜடையர்களும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. களமாக்கிய உடல் ஜட இயற்கையால் ஆனது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதாவது இயற்கையின் குணங்கள், ஜீவன்களின் குணங்கள் ரெண்டும் தெரிஞ்ச போதும். இயற்கையின் குணங்கள் ஆரம்பமற்றது, தற்காலிக தோற்றம், மாறிக்கொண்டே இருக்கிறது, ஜீவனுக்கு தங்குமிடம் அளிக்கிறது, ஜீவனை முக்குணங்களால் கட்டுப்படுத்துகிறது. ஓகே. ஜீவன்களின் குணங்கள் என்ன? ஆரம்பமற்றது, பௌதிக இயற்கையை அனுபவிக்க நினைப்பதால் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். இவ்வுலகில் உள்ள பல்வேறு துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் ஜீவாத்மாவே காரணம். இயற்கையின் 3 குணங்களை அனுபவித்து வாழ்க்கையின் முறைகளை பின்பற்றுகிறது. செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து எத்தனை லட்சம்? 80 லட்சம், 84 லட்சம் உயிரினங்கள் உள்ளன மொத்தம். அதாவது ஜீவன்களின் துன்பத்திற்கு மூல காரணம் என்ன? ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் ஆசையின் காரணமாக ஜீவாத்மா இந்த ஜட உலகில் இறங்குகிறார். ஒருவரின் ஆசைகளின்படி இயற்கை ஒருவரை பல்வேறு உடல்களில் வைக்கிறது. சில குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டில் கீழ் வருகிறார். ஏனெனில் உடல் ஜட பொருளாக இருப்பதால் ஜட இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. இதனால் அவர் தனது உடலால் பல்வேறு வகையான துன்பங்களை அனுபவிக்கிறார். பௌதிக உலகில் ஒவ்வொருவரும் இன்பங்களை பெறுவதற்கான பல்வேறு விதத்தில் கடுமையாக போராடுகிறார்கள். ஜீவன்கள் துன்பத்திற்கு மூல காரணம் அவர் பெற்றுள்ள ஜட உடல். ஜீவன்களின் துன்பத்துக்கு காரணம் நம்மளுடைய ஜட உடல் பெற்றுள்ள உடல். ஓகே. சோ பிரம்ம சம்ஹிதாலே என்ன சொல்லுன்னு பார்க்கலாம். ஏ கோபி அசௌரசையிதும் ஜகத்தண்ட கோடிம் யக்தி அஸ்தி ஜகத்தண்ட சயாய தந்த அண்டாந்திரஸ்த பரமாணு சயாத்ரஸ்தம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. இது எல்லாரும் இந்த பிரம்ம சம்ஹிதையை படிங்க. எல்லா ஸ்லோகமுமே இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் அதுல. ஓகே. ஆதி பகவானான கோவிந்தனை வணங்குகிறேன். ஆற்றல் மற்றும் அதை வைத்திருப்பவருக்கு இடையே எந்த வேறுபாடும் இல்லாததால் அவர் வேறுபடுத்தப்படாத நபர். மில்லியன் கணக்கான உலகங்களை உருவாக்கும் அவரது பணியில் அவரது ஆற்றல் பிரிக்க முடியாததாக உள்ளது. அனைத்து பிரபஞ்சங்களும் அவனில் உள்ளன. மேலும் பிரபஞ்சம் முழுவதும் சிதறை கிடக்கும் ஒவ்வொரு அணுக்களிலும்
ஒரே நேரத்தில் அவனுக்கு முழுமையில் இருக்கிறான். ஓகே, இந்த பிரம்மசகிதா வந்து சான்ஸ் கிடைச்சிருக்கு, சான்ஸ் இல்லை, எடுத்து கூகுளில் பண்ணலாம், அதுக்கு வித் மீனிங் கிடைக்கும், எடுத்து படிச்சுக்கணும். அது ஸ்லோகத்தையும் நல்ல மனப்பாடமாக பண்ணிக்கணும். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. எல்லாத்தையும் மனசால கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம படிச்சாச்சு. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உயிர் வாழியே காரணம் என்று கூறப்படுகிறது. உயிர் வாழிகளின் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு ஜடை இயற்கையே காரணம். 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிரினங்கள் உள்ளன. சொரூப நிதியில் ஆனந்தத்திற்கு பஞ்சமே இல்லை. அதுவே அவனது உண்மையான நிலை. பரமபுருஷன் உயிர் வாழியின் மீது மிகவும் கருணை உடையவராக இருப்பதால் பரமாத்மாவின் உதவியில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவுடன் இருக்கிறார். புருஷக பிரகிருதி ஸ்தோஹி புங்கே பிரகிருதி ஜான்குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத்த சத்யோனி ஜன்மசூ. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். உயிர் வாழி இவ்வாறு ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றம் அடைகின்றன என்பதை அறிந்து கொள்ள இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமானதாகும். ஜட இயற்கையின் முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலை பெற வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாதவரே ஒரு உடலிலிருந்து மறு உடலுக்கு மாறும்படி ஜட சக்தி உணர்வு அவனை பலப்படுத்தும். ஓகே, அது ஒரு கிருஷ்ண உணர்வுனா என்ன? இந்த 3 ஜட இயற்கையின் 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலையில் நிலை பெற வேண்டும். பியோர் டிவோட்டி ஆரம்பிச்சதான் நமக்கு வந்து அதுதான் கிருஷ்ண உணர்வு என்று பேர். பரமாத்மா செய்யும் 2 விஷயங்கள். என்ன பண்றது பரமாத்மா? என்ன பண்றார் பரமாத்மா? பரமாத்மானா அது நம்ம இதயத்துல வாழ்ற கிருஷ்ண பகவான் தான் இல்லையா? அவர் என்ன பண்ற 2 காரியங்கள் என்ன இருக்கா தெரியுமா? ஒவ்வொரு இதயத்திலையும் உட்கார்ந்துட்டு நம்ம என்ன பண்றோங்கிறத பாக்குறாரு. என்ன மட்டும் பார்க்கல, எல்லாரையும் பார்க்கிறாரு. எல்லா டிவோட்டிஸையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு இதயத்துல உட்கார்ந்து இல்லையா? உபத்ரஷ்டானுமந்தா ச பர்த்தா போக்தா மகேஸ்வரஹ பரமாத்மேதி சாப்யுக்தோ தேஹேஸ்மின் புருஷக பரஹ. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஜட இயற்கையில் பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகிறான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்துவது இல்லை. இதுவே ஞானத்தின் பலன். ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீட்டிற்கும் பரமாத்மா பரமபுருஷரின் பிரதிநிதி என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண உயிர் வாழி ஜீவாத்மா ஒரு குறிப்பிட்ட களத்தின் செயல்களை அனுபவிக்கிறான். ஆனால் பரமாத்மா எல்லைக்கு உட்பட்ட அனுபவிப்பாளராக உடலின் செயல்களை பங்கு கொள்வதற்காகவோ வீற்றிருப்பது இல்லை. அவர் சாட்சியாகவும் அனுபவிப்பாளராகவும் வீற்றிருந்தார். அவர் நமக்கு பண்றதுக்கெல்லாம் சாட்சியாகவும் வீற்றிருக்கிறார், அனுபவிப்பாளராகவும் வீற்றிருக்கிறார். உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஜட இயற்கை ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வோம் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவர் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவது இல்லை. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கிறார்கள். பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவிற்கு தகுதி உடையவர்கள். சாங்கிய தத்துவவாதிகள் இந்த ஜட உலகத்தில் 24 மூலக்கூறுகளால் ஆரம்பிக்கின்றன. மேலும் ஜீவாத்மாவின் 25வது விஷயமாக வைக்கிறார்கள். பௌதிக மூலக்கூறுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும் போது
தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் அப்பால் பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். நம்ம ஆத்மாவை தவிர்த்து பரமாத்மாவும் இருக்கிறார் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். யாரால புரிந்து கொள்ள முடியும்? எல்லாத்தையும் அந்த கம்ப்ளீட்டா 24 மூலக்கூறுகளான பௌதிக பொருள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் மேல தனிப்பட்ட ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுட்டு எல்லாம் கம்ப்ளீட்டா புரிஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆத்மாவையும் புரிஞ்சுட்டு பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். ஓகே, கிருஷ்ணா கான்சியஸ்ல பியூர் டிவோட்டி அவர்தான். சமம் சர்வேஷு பூதேஷு நிஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ அவினஷ்யந்தம் யஹ பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன் அவன். உடல் அழிஞ்ச உடனே அதுக்குள்ள இருக்கிற ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவது இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். முதல்ல இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். உடல் அழியரிச்சே அவையை அழிவடைவது இல்லைங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஆன்மீக விஷயங்களை பற்றி கல்வி எங்கும் இல்லை. சாதாரண மனிதன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் என்று வழிமுறை மூலம் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை அவனுக்கு உள்ளது. செவியுறுதல் என்ற மிக முக்கியமாக பகவான் சைத்தன்ய உபதேசிக்கிறார். ஹரே கிருஷ்ணா என்னும் தெய்வீக சப்தத்தை கேட்க வேண்டும். செவியுறுதல் என்னும் வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்படுகிறது. முதல்ல நம்ம ஸ்மரணம், யாராவது சொல்றதை கேட்டா கூட போறோம். அதுவே வீட்டுல நம்ம சொல்றதுக்கு நமக்கு டைம் இல்லைன்னா வீட்டுல அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இருக்கு இல்லையா, அதை ரெக்கார்டர் அந்த இதை போடுவோம். அதை போட்டுட்டு அந்த சவுண்டு கேட்டாலே புண்ணியம். அவ்வளவு புண்ணியம் இல்லை, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் கூடவே சொல்லுவோம். ஓகே, அதை பண்ணுவாங்கிறார். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக இருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். ஜட இயற்கையும் உயிர்வாழியும் பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றன. அவையெல்லாம் உயிர்வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவையெல்லாம் உயிர்வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். மரங்கள், மலைகள், குன்றுகள், அசையாத தோற்றங்கள் உள்ளன, அசையும் தோற்றங்களும் உள்ளன. உயர் இயற்கையான உயிர்வாழியின் தொடர்பில் எதுவும் வளர இயலாது. ஜடையத்தின் உயர்ந்த இயற்கை வைக்கப்பட்டது. உயர்ந்த இயற்கை எங்க வைக்கிறது? ஜடையத்தின் உயர்ந்த இயற்கை வைக்கப்பட்டுள்ளது. இதுல உயிர்வாழியில. ஓகே, நல்ல சங்கத்தின் மூலம் உடலின் உரிமையாளன், ஜீவாத்மாவின் நண்பன் ஆகிய மூன்றினையும் முறையாக காணக்கூடியவன் உண்மையான ஞானத்தில் இருக்கிறான். பௌதிக வாழ்வை ஏற்றுள்ள உயிர்வாழி தனது ஆன்மீக வாழ்விலிருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஆனால் கடவுள் தனது பரமாத்மா தோற்றத்தின் மூலம் எங்கும் வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொண்டால் படிப்படியாக ஆன்மீக உலகத்திற்கு அவர் முன்னேற்றம் அடைகிறான். உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையில் கீழ் ஜட உயர்ச்சியில் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் சம்பந்தமாக அல்ல, ஆனால் ஆசைகளின் காரணத்தினால் ஒருவர் துன்புறுவதற்கான சூழ்நிலைகளோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளோ வைக்கப்படுகிறார். இத்தகைய பார்வை உண்மையில் காண்பவனாகிறான். ஆசைகளினால் தான் நம்ம எல்லாமே இருக்கிறோம். நம்ம இன்பப்படுறது, இன்பம் துன்பம் எல்லாம் வரத்துக்காலம் ஆசைகள் தான் காரணம் இல்லையா? எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இந்த அறிக்கையை நீங்கள் எவ்வாறு ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை அப்படின்னா என்ன சொல்வேன்? செல்ஃப் டஸ் நத்திங், ஒண்ணுமே செய்யறது அப்படின்னா என்ன? சரி, ஓகே, நான் சொல்லுவேன். யதா சர்வ கதம் சௌக்ஷம் யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மவின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலக்கத்தில்லை. புரிஞ்சுதான் அந்த கேள்விக்கு என்ன பதில்? ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை, தெரியுமா இருக்காது அப்படின்னு கேட்டேன் இல்லையா? எங்க எல்லா இடத்துலயும் இருந்தாலும்
ஆகாயத்துல போய் காத்து போய் அதோட மிக்ஸ் பண்றதா. ஆகாயம் எதனுடன் கலக்காம தனியா இருக்கு. அதே மாதிரி காத்தும் அதே மாதிரி தான், தனியா அதுவும் எல்லாம் இருக்கும். அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா, நம்ம இதயத்துல ஆத்மா இருக்கு, கூடவே பரமாத்மாவும் இருக்கார். பிரம்மனோட ஆத்மாவும் உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதிலே அது உடலோட போய் சேர்ந்துக்காது. இட்ஸ் மிக்சர் மாதிரி தான் அந்த இடத்துல உட்காந்துருக்கும். ஓகே, உடலில் அமைந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. நீர், மண், மலம் மற்றும் என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று இருக்கிறது. நீர், மண், மலம் எல்லாத்துலயும் பார்த்தேன் காற்று இருக்கும். ஆனா அதோட போய் காற்று போய் ஒட்டிக்கிறதா அப்படியே அது வந்துடும். நீர்ல இருந்து பிரிச்சிடலாம் நீங்க காற்றை, மண்ணுல இருந்து காற்று வெளியில வந்துடலாம். மலத்திலையும் அதே மாதிரி தான் காற்று இருப்பிடம், அது எதனிடமும் கலைப்பதில்லை. அது போலவே உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களில் அமைந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையில் அவற்றிலிருந்து தனித்து விளங்குகிறான். ஓகே, யதா பிரகாஷாயத் யோ ஏகஹ கிருத்ஸ்னம் லோகம் இமம் ரவிஹி கஷேத்ரம் கஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. மரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. நம்ம உடம்பு நம்ம லைவா இருக்கோம்னாக்கா அதுக்கு என்ன காரணம்? என்ன? உடல் அந்த லைவா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? நம்ம உடலில் இருக்கும் ஆத்மா தான், உயிர்னாலதான் உடல் ஆக்டிவா இருக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி சூரியனை வச்சு முழு பிரபஞ்சத்தையும் அது வெளிச்சமாகிறது. அது மாதிரி நம்ம ஆத்மாவானது நமக்கு உடலுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறதுனா நம்ம லைவா இருக்கிறது காரணம் ஆத்மா. பகவத்கீதையில் சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவதை போல ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமைந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதையும் பிரகாசப்படுகிறது. உணர்வினால்தான் ஆத்மா இருக்காங்கிறது எப்படி நம்ம உணர்வின் மூலம் பிரகாசப்படுத்துகிறது. உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது. கஷேத்ர கஷேத்ரஜ்ஞோர்யேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷாம் பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். உடலின் உரிமையாளன் பரமாத்மா ஆகியவற்றை இடையிலான வேறுபாட்டை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த அத்தியாயத்தின் விளக்கம். இந்த விளக்கம் இதுவே முக்திக்கான வழி. அதை மூணுத்துக்கும் நம்ம டிஃபரன்ஸ் தெரிஞ்சாச்சுன்னா இந்த அத்தியாயம் நமக்கு புரிஞ்சாச்சு. ஒரே நிமிஷம், அது 35வது ஸ்லோகம் இல்லையா? இதுதான் 35வது ஸ்லோகத்துக்கு இது ஒரு மீனிங் முக்கியமானது. ஒரு செகண்ட். இந்த உடல் ஒரு ஜடப்பொருள் என்பதை ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். உடலில் 24 மூலக்கூறுகள் பிரித்தறிய முடியும். இது ஸ்தூல தோற்றமாகும். மனமும் மனதளவிலான விளைவுகளும் சூட்சம தோற்றமாகும். இவற்றிற்கு இடையிலான விளைவுகளே வாழ்வின் அறிகுறிகளாக அமைகின்றன. ஆனால் இதற்கு அப்பாற்பட்ட நிலையில் ஆத்மா உள்ளார், பரமாத்மாவும் உள்ளது. இந்த ஜட உலகமானது ஆத்மாவும் 24 மூலப்பொருள்களும் சேர்ந்த கலவையினால் இயங்குகிறது. ஆத்மாவும் பௌதிக மூலப்பொருளும் இணைந்த கலவையே இந்த முழு ஜட தோற்றம் என்பதையும் பரமாத்மாவின் நிலையும் யாரால் காண முடிகிறதோ அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெற தகுதியுடையவன் ஆகிறான். இந்த விஷயங்களை ஆழ்ந்து சிந்திப்பதற்கும் உணர்ந்து அறிவதற்குமான ஆன்மீக குருவின் உதவியுடன் இந்த அத்தியாயத்தின் முழுமையாக புரிந்து கொள்வது அவசியம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆன்மீக குருத்தை இன்னும் நிறைய விவரமா கேட்டாக்க கஷேத்திரங்கிறது விவரமா நமக்கு சொல்லி கொடுத்து போறது. ஓகே, ஸோ இதுல அர்ஜுனன் கேட்கிற 6 கேள்விகள். கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரிய ஞானத்தின் விளக்கம் பார்த்தோம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை பார்த்தோம். ஏயம் அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் முந்தியம் அறிவின் பார்வை பார்த்தாச்சு.
ஓகே, இந்த சாப்டர் இதோட முடியுது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கஜேந்திர மோட்சம்ங்கிற கதை சொல்லி சின்ன கதை தான் அதுவும். ஒரு ஒரு ஊர்ல வந்து நிறைய கதை பாகவதம் படிக்கும். நீங்க பாகவதம் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்கு. விஷ்ணு பகவானிடம் சரணடைந்தவர்களை பற்றி அவர் எப்படி காப்பாத்துறாங்கிற பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்குது. அதுல கஜேந்திரன் ஒரு யானை இருந்து அவன் வந்து யானைகளின் தலைவனும் அவன் கூட்டத்தோடு திரிகூட மழையில் வாழ்ந்து வந்தான். ரொம்ப பலசாலியா இருப்பான். அவனோட பலம் பற்றி ரொம்ப பெருமையா இருந்தான். ஒரு நாள் கஜேந்திரன் தன்னுடைய கூட்டத்தோடு பெரிய குளத்துக்கு போய் அங்க தண்ணீர்ல இறங்கி அங்க தன்னோட தும்பிக்கால தண்ணியை பீச்சி அடிச்சு விளையாடி இருந்தது. அப்போ அது நல்ல வெயில் காலமா இருக்கிறது விளையாடி இருந்தது. அப்போ அங்க ஒரு முதலை வருது. கஜேந்திரன் கால்களை பிடிச்சு விடுது. கஜேந்திரனுக்கு அது ரொம்ப வலியை குடிச்சிருக்கு. யானை தன் கால்களை விடுவிக்க முயற்சி செஞ்சு பார்க்கறது முடியல. கஜேந்திரன் தன்னை விடுவிக்க முயன்றான். ஆனாலும் முதலை தனது பற்களால் ஆழமாக கஜேந்திரனை கடித்து காயப்படுத்தியது. இந்த நிலையில் கஜேந்திரன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள என்ன பண்ணியிருக்கும் கஜேந்திரன்? பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைய தீர்மானித்தார். கடவுள் விஷ்ணுவின் நாமத்தை பாடலாக பாட ஆரம்பித்தார். அதற்கு தான் கஜேந்திர ஸ்துதி என்று பெயர். யாருக்காவது கஜேந்திர ஸ்துதி தெரிஞ்சதுன்னா பாடி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவோம். கஜேந்திர ஸ்துதி என்று பெயர். பகவான் உடனே முதலே இருந்த இடத்திற்கு வந்தார். கஜேந்திரன் கடவுளிடம் மண்டியிட்டு நன்றியுடன் பகவான் விஷ்ணுவை பார்த்தான். கடவுள் கஜேந்திரனுக்கு மோட்சத்தை அளித்தார். அதாவது கஜேந்திரன் பூர்வ ஜென்மத்தில் என்னவா இருந்தான்? இந்திரயும்னா என்ற அரசனாக இருந்தான். அவன் விஷ்ணுவின் சிறந்த பக்தன். அகஸ்திய முனிவர் அரசன் தன்னை மதிக்காததால் அடுத்த ஜென்மத்தில் நீ ஒரு யானையாக பிறக்க கடவுவதே என்று சபித்திருந்தார். யாரே அந்த முனிவர். அதனால வந்து முதலையும் அதே மாதிரி முதலை தன்னுடைய முந்தைய பிரிவில் ஹூ அப்படின்னு ஒரு அரசனா இருந்தது. அரசனும் தேவாலா என்ற முனிவரும் குளத்தில் குளிக்கும் போது சூரிய பகவானிடம் பிரார்த்தித்து இருந்தார்கள். அரசர் முனிவரின் கால்களை இழுத்து விட்டார். அதனால் அவரை முனிவர் சபித்து இருந்தார். அரசர் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அரசர் தான் செய்த தவற்றிற்காக வருத்தப்பட்டார். முனிவர் சிறிது சாந்தமடைந்து அடுத்த ஜென்மத்தில் பகவான் விஷ்ணுவின் கருணையால் முக்தி அடைவாக என்று தெரிவித்தார். இந்த கஜேந்திர மோட்சம் கதை அகங்காரத்தாலும் கர்வத்தாலும் ஏற்பட்டது. நாமும் இந்த வாழ்க்கையில அகங்காரம்னா என்ன? ஈகோ. நான் பெரிய ஆளு, நான் பெரிய இது பணக்காரனாக்கும், என்கிட்ட பணம் இருக்கு, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு திமிரா இருக்கா இல்லையா? அந்த ஈகோ இருக்கக்கூடாது. கையாள முயல்வது தவறு. கடவுளின் திருப்பாதங்களில் சரணடைவதே சிறந்த வழி. நம்ம என்ன பண்ணணும்? கடவுளுடைய திருப்பாதங்கள்ல சரணடைவதுதான் சிறந்த வழி. ஓகேயா? வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபிய பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே कृष्णा हरे हरे ஹரே ராம हरे राम ராம ராம ஹரே ஹரே. நான் ஏன் உங்களுக்கு தனித்தனியா சொல்லித்தரேன்னா மொத்தம் 16 வேர்ட்ஸ் வரணும். அதுல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 4 வச்சா ஹரே கிருஷ்ணா மறுபடியும் 4, அப்புறம் ஹரே ஹரே அப்படி வருது. 8 ஆயிடுச்சு இல்லையா? அடுத்ததுலயும் 8 வரும். 8 8 16. ஓகே. வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபிய பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ. ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சேர்ந்து 10 வாட்டி சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. எவ்வளவு நேரம் ஆச்சு? 10 இது சொல்லியாச்சு. ஒரு ரவுண்டு 2 ரவுண்டு அப்படி பண்ண முடியாது. நம்மளால பண்ண முடியும். வேற தெரிசவே நினைச்சோங்க நம்மளால பண்ண முடியாதே கிடையாது. சாதிக்கணும். நம்ம சாதிக்க பிறந்தவர்கள் எதையும் சாதிச்சு காமிக்கலாம். ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ரே விபாக யோகோ நாம 13 அத்தியாயः.